ஹாய் கைஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது டிஜிட்டல் சரவுண்ட் சவுண்ட் ரெக்கார்டர். இப்படின்னா என்னென்னு கேட்குறீங்களா? இது வந்து 5 பாயிண்டாக கன்வெர்ட் பண்ணி தரும். நமக்கு செட்டப் பாக்ஸு, டிவிடி பிளேயர், ஆண்ட்ராய்ட் பாக்ஸு, இதிலிருந்து ப்ளே ஆகிற சாங்ஸ் எல்லாமே நமக்கு 5 பாயிண்டாக கேட்கும். இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுறேன். உள்ளே இருக்குது 5.1 ஆடியோ கன்வெர்ட்டர். இதுதாங்க அது. ஓகே, இதை எடுத்து நம்ம தனியாக வச்சுருவோம். பாருங்கள், பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடு, 6 ஸ்டீரியோ இன்புட் பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை வச்சுருவோம் தனியாக. அடுத்துதான் பேக் சைட் பார்த்தா நமக்கு ஒரு சார்ஜர் இன்புட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு 5 வாட்ஸ் சார்ஜர், 5 வாட்ஸ் 1 ஆம்ப் சார்ஜர். ஓகே, அடுத்ததான் நமக்கு ஆப்டிக்கல் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 350 சம்திங் வரும். ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. இந்த ஆப்டிக்கல் கேபிளை நம்ம டிவியில் கனெக்ட் பண்ணி ஆடியோ எடுத்துக்கலாம். நம்ம கன்வெர்ட்டருக்கு வருவோம். பாருங்கள், இதில் 6 அவுட்புட் இருக்குது. இதை நம்ம ஹோம் தியேட்டர் இல்லைனா செட்டில் கொடுத்துக்கலாம். இந்த 6 அவுட்புட்டையுமே ஆம்பிளிஃபையரில் கொடுத்துக்கலாம். 5 வாட்ஸ் அவுட்புட், இன்புட் பட்டன், 2.1 5.1 கன்வெர்ட் பண்ணுற பட்டன், 2 SPDIF கொடுத்துருக்காங்க. கோஆக்சியல் இங்கே இருக்குது பாருங்கள். ஆக்ஸ் அவுட்புட் இருக்குது. ஓகே, ஓகே கைஸ், நான் இன்றைக்கி இந்த ஆடியோ கன்வெர்ட்டரை இந்த 5.1 ஆம்பிளிஃபையரில் தான் நான் டெஸ்ட் பண்ண போகிறேன். வாங்க எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி ஒன்றுங்க, இது ஆம்பிளிஃபையரில் மட்டும்தான் செட் பண்ணணும்னு இல்லை, ஹோம் தியேட்டர்லையும் செட் பண்ணலாம். இந்த கன்வெர்ட்டர் ஆம்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும்னு இல்லைங்க, ஹோம் தியேட்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க. ஆம்புக்கு பின்னாடி 6 ஸ்டீரியோ அவுட்புட் கொடுத்துருக்காங்க. அதில் நான் RCA கேபிள் ஜாயின் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம ஆடியோ கன்வெர்ட்டரில் RCA கேபிளை ஜாயின் பண்ணிக்கலாம். 6 RCA கேபிளையுமே இந்த 6 டைரெக்டாக ஸ்டீரியோ இன்புட்டில் ஜாயின் பண்ணிடுங்க. ஓகே, நான் ஜாயின் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஓகே கைஸ், இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். பாருங்கள். ஓகே, இந்த RCA கேபிளோட இன்னொரு அனதர் பாயிண்ட்டை நம்ம செட்டில் ஜாயின் பண்ணணும். அது எப்படின்னு சொல்கிறேன், வாங்க. பாருங்கள், 6ஐயும் ஜாயின் பண்ணிவிட்டேன். நீ அதுலேருந்து வர 6 அவுட்புட்டை நம்ம செட்டில் ஜாயின் பண்ண போகிறேன். வாங்க. கரெக்டாக ஃப்ரண்ட் லெஃப்ட்டு, ஃப்ரண்ட் ரைட்டு, சரௌண்ட் லெஃப்ட்டு, சரௌண்ட் ரைட்டு, சென்டரு, சப் எல்லாம் கரெக்டாக பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிரியும் சவுண்டு. ஃபஸ்ட்டு மை ஃபேவரட் கலர் ப்ளூ எடுத்துக்கிறேன். ப்ளூ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் லெஃப்ட்டு. அதே மாதிரி நான் ஆம்பில் ஃப்ரண்ட்டில் லெஃப்ட்டு ஜாயின் பண்ணுறேன். பாருங்கள், ஃப்ரண்ட்டு, லெஃப்ட்டு. ஓகே, ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒயிட். ப்ளூவில் ஒயிட் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ரைட்டு. அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் ரைட் சைடு கீழே ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு சரௌண்டில் லெஃப்ட்டு. சரௌண்டில் லெஃப்ட்டு ரெட் கலர், அது வந்து ரியருங்க, கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. ஒரு RCA கேபிள் இருக்கிற 3 கேபிள் ஜாயின் பண்ணிவிட்டு இன்னும் 3 இருக்குங்க, அதே ஜாயின் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ரெட்டில் எல்லோ வந்து சரௌண்டில் ரைட். இங்கே நமக்கு ரியலில் ரைட், அதாங்க சரௌண்டு. ஓகே, ஜாயின் 4 வயர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு சென்டருக்கு வந்து ரெட்டில் ஒயிட்டுங்க. ஆம்பில் பார்க்குறேன், சென்டர். ஓகே, சென்டருக்கு ஒயிட். அண்ட் லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா SW சப்வூஃபர், ரெட் கலர் பின்னு. அண்ட் லாஸ்ட் பின்னு. ஸோ லாஸ்ட்டாக ஒன்று தான் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணிடலாம். ஓகேங்க, நான் 6 பின்னு ஜாயின் பண்ணிட்டேன். பாருங்கள், கன்வெர்ட்டர்லேருந்து 6 பின் எடுத்து நம்ம ஆம்பு இல்லைனா ஹோம் தியேட்டர் இது மாதிரி 6 அவுட்புட் இருக்கும், 6 ஜாயின் பண்ணிடணும்.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன் வாங்க. டிவியில் பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த ஆப்டிக்கல் கேபிள் எடுத்துக்கோங்க. டிவியில் உங்களுக்கு இந்த ஆப்டிக்கல் ஆப்ஷன் இருக்கணும். இப்போ இருந்துச்சுன்னா நீங்கள் டிவியில் இந்த ஆப்டிக்கல் கேபிளை குத்திட்டு இன்னொரு ஆப்டிக்கல் சைடை நம்ம கன்வெர்ட்டரில் குத்திக்கலாம். அப்படி இல்லாதவங்க கோஆக்சியல் அவுட்புட் தாங்க எடுக்கணும். ஓகேங்க வாங்க. உங்ககிட்ட டிவியில் ஆப்டிக்கல் இன்புட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஆப்டிக்கல் கேபிளை யூஸ் பண்ணி நீங்கள் டைரெக்டாக பென்ட்ரைவ் போட்டு சாங் ப்ளே பண்ணும்போது உங்களுக்கு 5 பாயிண்டாக தெரியும். என்கிட்ட டிவியில் ஆப்டிக்கல் இன்புட் இல்லை, ஸோ அதனால தான் நான் கோஆக்சியல் யூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், என்கிட்ட இருக்கிற டிவியில் ஆப்டிக்கல் அவுட்புட் இல்லைங்க. ஸோ எனக்கு கோஆக்சியல் அவுட்புட் மட்டும் தான் இருக்குது. ஸோ கோஆக்சியல் பின்னை நான் குத்திக்கிறேன். இந்த மாதிரி RCA கேபிள் கூட யூஸ் பண்ணலாங்க. ஓகே, கோஆக்சியல் அவுட்புட்டில் நான் குத்திட்டு டிவியில் நீங்கள் ஆடியோ மூட் மாற்றி வைக்கணும். பார்த்தீங்கன்னா டிவியில் தான் ப்ளே ஆகும். ஃபஸ்ட்டு பென்ட்ரைவ் போட்டு இதில் ப்ளே பண்ணிங்கன்னா நீங்கள் டிவியில் போய் ஆடியோ ஆப்ஷனில் போய் கோஆக்சியல் ஆன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த இன்னொரு அவுட்புட்டை நம்ம டிஜிட்டல் கன்வெர்ட்டரில் ஜாயின் பண்ணணும். வாங்க பாருங்கள், இது கோஆக்சியல் அவுட்புட் டிவிலேருந்து எடுத்தேன். இதை நம்ம கன்வெர்ட்டருக்கு முன்னாடி சைடு இந்த கோஆக்சியலை ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிட்டு சொல்கிற வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த கோஆக்சியலை ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இப்போ டிவிலேருந்து எடுத்து கோஆக்சியல் இதில் ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இதுக்கு பவர் கொடுத்துட்டு நீ இதில் ஆப்ஷன் போய் இன்புட்டில் நான் பார்த்தீங்கன்னா D1 பார்த்தீங்கன்னா நம்ம SPDF 1 போயிடும். மறுபடியும் இன்புட் அதுவே எழுதுட்டு செகண்ட் டைம் எழுதுனீங்கன்னா SPDF 2 போகும். மறுபடியும் இன்புட் மூணாவது தடவை எழுதுனீங்கன்னா D3 போகும். D3 வந்து கோஆக்சியலோட அவுட்புட்டுங்க. ஓகே, இதில் வச்சுட்டு நீங்கள் டிவியில் பென்ட்ரைவில் ஏதாச்சும் ஒரு வீடியோ சாங் ப்ளே பண்ணி இல்லை 2.1 5.1 ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு 2.1 எடுக்கும், மறுபடியும் 5.1 அனதர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 5.1 உங்களுக்கு கன்வெர்ட்டாக ஆடியோ கேட்குங்க. வாங்க நெக்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒன்றுங்க, SPDF அதாவது ஆப்டிக்கல் கேபிள் அப்புறம் கோஆக்சியல் இந்த ரெண்டில் மட்டும் தாங்க 5 பாயிண்டாக பிரியும். ஆக்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆக்ஸில் 5 பாயிண்டாக பிரியாதுங்க. அது நார்மலான ஆடியோ மட்டும் தான் வரும். கோஆக்சியல் அண்ட் ஆப்டிக்கல் கேபிள் இந்த 2 வழியாக மட்டும் தான் நமக்கு 5 பாயிண்டாக பிரிஞ்சு கேட்குங்க. ஆக்ஸ் யூஸ் ஆகாது. ஓகே, வாங்க ப்ளே பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். சரிங்க, தேங்க்ஸ். ஓகே சார், அவங்க ரெண்டு பேரும் மென்டலா சார்? விட்டா நம்மள ஆக்கிடுவாங்க சார். ஓகே கைஸ், ஆடியோ எப்படி இருக்குன்னு கேட்டிருப்பீங்க. எஃபெக்ட் நல்லாவே வந்திருக்கு. ஃபைனலாக இந்த ஆடியோவோட ப்ரைஸுக்கு வருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 3500 வரைக்கும் இருக்குது. அமேசானில் பார்த்தீங்கன்னா 3500, ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா 2999 இருக்குது. டேரெக்டாக நீங்கள் பை பண்ணி வாங்கிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர்றேன். பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்குது. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.